ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு JLM-Starz. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டிலே எப்படி சுக்குப்பால் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பனி உள்ற காலத்தில் அதுவும் ஈவினிங்கில் அந்த வாசலுக்கு நேராக உட்காந்து சூடாக அப்படி சுக்குப்பால் குடித்தா டேஸ்ட்டு அப்படின்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்தி வேறு. கோல்டு பிடிச்சவங்களுக்கு இதை தாராளமாக கொடுக்கலாம். இது ஒரு நல்ல மருந்து மாதிரி, ஏன்னா இல்லை சுக்கு போடுறோம். இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம் பாத்திரத்தில் தலைப்பால் போக 2வது 3வது பால் மொத்தமாக 3 கப் சேர்க்கணும். இந்த இது மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கட்டியாக இருக்கும் சுக்குப்பாலில். ஓகே, கிட்டத்தட்ட நம்ம 3 கப் பால் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நம்ம கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா கிண்ட ஆரம்பிக்கணும். தேங்காய் பால் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சோண்டு வெல்லம், அதாவது கருப்பட்டி சேர்க்கணும். நீங்கள் வெல்லம் சேர்க்கக்கூடாது, கருப்பட்டி தான் சேர்க்கணும், அதான் ஹெல்த்தி. இது கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம கொஞ்சம் பாயில் பண்ணி விடணும், கொஞ்சம் அது லிக்விட் ஆக்கணும். இப்போ அது நல்லா நம்ம அந்த கருப்பட்டியை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு தடவை கிண்டி விட வேண்டியதுதான். இப்போ இது கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சம் இது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம 2 டேபிள் ஸ்பூன் சொக்கு பொடியை தண்ணியில் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு இதில் சேர்க்கணும். நீங்கள் சுக்கு பொடி உங்கள் டேஸ்ட்டுக்கு எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சுக்கு பொடி கூடயே கொஞ்சம் பெப்பரும் சேர்த்துக்கலாம். அப்போ கொஞ்சம் கோல்டுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். இந்த கலர் வரும்போதில் இதில் நம்ம தலைப்பால் சேர்க்கணும். 1 கப் தலைப்பால் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அதை கிண்டி விடணும். இப்போது நம்ம இதுக்கு மேலே எந்த இன்க்ரீடியன்ஸும் சேர்க்க வேண்டாம். ஒரு 2 to 5 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் கிண்டணும். அவ்வளோதான், நம்மளோட சுக்குப்பால் ரெடி ஆகிட்டு. இங்கே பாருங்கள், இதோட கலர் கொஞ்சம் மாறி இருக்குது. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் திக்காக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம், அந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் JLM-Starz சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ரொம்ப ஒரு மருந்து மாதிரி, அதனால் இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் தம்ஸ் அப்.